ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வின்டர் சீசனுக்கு ஏற்ற நான் ஒரு டிப்ஸ் தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். மிளகு பால் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். ஒரு பவுலில் நான் 1/4 லிட்டர் பால் ஊற்றிருக்கேன். நெக்ஸ்ட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் நான் நல்லா தட்டி சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட பனங்கற்கண்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். அது இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பால் நல்லா நமக்கு கொதித்து வரணும். இந்த வின்டர் சீசனில் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தொண்டை கரகரப்பு, வறட்டு, இருமல் அந்த மாதிரி இருக்கும். ஸோ சளி பிடிச்சிருந்தா எல்லாருமே இந்த ரெமடியை நம்ம ட்ரை பண்ணலாம். குழந்தைங்களுக்கு கூட நம்ம பாலை கொடுக்கலாம். இப்போ நல்லா கொதித்து சுண்டி இந்த அளவு நல்லா திக்கானது போதும். இதை நான் நல்லா வடிகட்டி ஒரு கப்பில் சேர்த்துக்கிறேன். இந்த டிப்ஸ் நம்ம வீட்டிலே ஈஸியாக செஞ்சிடலாம். பாட்டி காலத்துலேருந்து இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க. நீங்களும் இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.